வெல்கம் வியூவர்ஸ், டேஸ்டி கடாய் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஹைதராபாத்தி கருவேப்பாக்கு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். கருவேப்பாக்குன்னா ஒன்றும் இல்லை, கருவேப்பிலை தான். அவங்க தெலுங்குல கருவேப்பாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சிக்கன் ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையான காம்பினேஷன். செய்கிறது ரொம்ப ஈஸி. இதில் எக்ஸ்ட்ராவெல்லாம் மசாலா பொடி சேர்க்க போகிறதில்ல, நம்மளே ரெடி பண்ணி செய்ய போகிறோம். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சேரும். வாங்க, ஹைதராபாதி கருவேப்பாக்கு சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் மசாலாவுக்கான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் 4 வரமிளகா எடுத்திருக்கேன். இதில் 5 கிராம்பு, 1 ஏலக்காய், ஒரு சின்ன அன்னாசி பூ எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு பட்டை எடுத்திருக்கேன். அது ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மல்லி. இதை மொத்தத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதைத்தான் பவுட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து இதை வாஷ் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் உலர விட்டுட்டு நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இதை இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ண போகிறோம். இப்போ பேனில் சூடானதும் நம்ம இந்த மசாலா பொருள்லாம் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. வச்சுட்டு இதை கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப கலர்லாம் ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்க வேண்டாம். பாருங்கள், லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு வாசமாக. இதை ஆற வச்சு பொடி பண்ணிக்குவோம். இப்போ அதே பேனில் இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் நேரம் மெதுவாக இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கலர் மாறாது, ஆனால் நல்லா முறுமுறுன்னு வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டுக்காக தான் இது இந்த மாதிரி செய்ய சொல்கிறேன். இதே போல் ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப அருமையான இது கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை சிக்கன் இது நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்துக்கெல்லாம். இப்போ இதில் 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இது கருவேப்பிலையை அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலா, அதையும் பொடி பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இப்போ இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 1 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம பொடியாக நறுக்கின அந்த வெங்காயத்தை சேர்த்துருக்கோம். வெங்காயத்தை ப்ரௌன் கலராக ஆகிறவளுக்கெல்லாம் வதக்க வேண்டாம். நீங்கள் இதை டிரான்ஸ்பரண்ட் ஆகிற லெவலுக்கு வதக்கினாலே போதும். கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வந்த உடனேயுமே நம்ம அடுத்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினாலே போதும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வதக்குறதுல தான் இருக்குது நம்மளுடைய ரெசிபி எவ்வளவு டேஸ்ட்டாக கிடைக்கிது நம்மளுக்கு டிஷ்ஷுங்கிறது. அதனால தான் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கி விடுங்கன்னு சொல்லுது. கொஞ்சம் கலர்லாம் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், உங்களுக்கு அதுவே தெரியும். இப்போ இதில் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து போட்டேன், அதான் உங்களுக்கு தெரியல. ரெண்டுமே சேர்த்தாச்சு. 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இதுவும் கொஞ்சம் வதங்கின உடனேயும் நம்ம இந்த ஒரே ஒரு தக்காளியை இதில் ஆட் பண்ணுறோம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதில் இப்போ நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்ததுனால சீக்கிரமே தக்காளி நல்லா சாஃப்டாகி வதங்கி வந்துடும். அந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா அதை நம்ம அடுத்த பொருளை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்ல தக்காளி வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சிக்கனை சேர்க்குறோம். சிக்கனையும் சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த சிக்கனில் இருக்க தண்ணி போகிற வரைக்கும், கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் இதை வதக்கி விடணும். ஃப்ளேமை லோலே வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நீங்கள் நல்ல டேஸ்டியான சிக்கன் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி வருது. இந்த மாதிரி ஒயிட் கலராக ஆகும் சிக்கன். அது வரைக்கும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா எல்லாமே ஒயிட் கலர் ஆயிடுச்சு, பிங்க் கலர்லேருந்து. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரம் வதக்கவெல்லாம் வேண்டாம். ஏன்னா இது ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்த பொடி. அதனால் இதை இந்த சிக்கனில் எல்லாத்துலேயும் கோட் ஆகுற மாதிரி
நல்லா கலந்து விடுங்க. அந்த அளவுக்கு கலந்தாலே போதும். நம்ம ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதில் எல்லாத்துலேயும் கோட்டாகி வந்துருச்சு. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வேக வைக்க போகிறோம் சிக்கனை. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வைங்க. 5 நிமிஷம் வேகும்போது நம்ம இடையில கொஞ்சம் மூடி எடுத்து லைட்டாக வந்து கிளறி விடுங்க. ஏன்னா அடியில் எதுவும் பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் இடையில எடுத்து இந்த மாதிரி இதை கிண்டி விட்டுட்டிங்கனாக்கா நல்லது. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி பாக்கி இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி வற்றுற வரைக்கும் நான் மூடி வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ நம்மது சிக்கன் வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிருச்சு. நல்ல ட்ரை ரோஸ்ட் ஆகி எல்லாம் கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டில் இந்த கருவேப்பிலை பொடியை சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதையும் வந்து ரொம்ப நேரம் வேகலாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வதக்க வேண்டாம். இந்த சிக்கனில் எல்லா கருவேப்பிலை பொடியும் கோட் ஆகணும், அவ்வளோதான். அந்த மாதிரி கோட் ஆனோடனையும் இதை மூடி ஒரே 1 நிமிஷத்துக்காக இந்த கருவேப்பிலை சாறுற வரைக்கும் 1 நிமிஷத்துக்காக லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ பாருங்க 1 நிமிஷத்தில் அழகாக எல்லாம் கருவேப்பிலை எல்லாமே சிக்கனில் சேர்ந்துருச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம அருமையான கருவேப்பாக்கு சிக்கன் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.